ஸோ வாட் டு யூ எக்ஸ்பெக்ட் இன் அ பீரியட் கிட்? ஸோ இந்த மாதிரி டைமில் பெயினுக்கும் கிராம்ஸுக்கும் ஒரு சேஃபஸ்டான மெடிசன்ஸ் இருந்தால் பெட்டராக இருக்கும். அதான் எல்லாரும் எக்ஸ்பெக்டும் பண்ணுவோம். ஸோ வாட் டு யூ மெயின்லி எக்ஸ்பெக்ட் இன் அ பீரியட் கிட்? பீரியட்ஸில் மெயினாக காட்டன் பேஸ்டான சானிட்டரி நாப்கின்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும். ப்ளஸ் அதை டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு ஒரு கவரும் இருந்தால் இன்னும் பெட்டராக. പീരിയഡ്സ് ടൈമിൽ ഒരു പീരിയഡ് ട്രാൻസ്ഫർ പോലെ നമ്മുടെ സിംറ്റംസ് ഒക്കെ നോട്ട് ചെയ്യുമ്പോൾ പറ്റുന്ന പോലെ താക്കുന്നുണ്ടെങ്കിൽ നല്ലത്. ஸோ லென்சஸ்ன்னு எடுத்துட்டா வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கிராம்ஸ் தான் ரொம்ப கஷ்டமான ஒரு டீலிங் பார்ட் தான் இருக்கும். ஸோ வந்து ஹார்ட் பேக்கு இல்லை ஹார்ட் பேச்சஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வந்து கொஞ்சம் பெட்டராக ஒரு ஃபீல் வந்து இருக்குங்கிறத நான் டிலீட் பண்ணுறேன். ஸோ இவங்க சொன்னது எல்லாமே இல்லாமல் இன்னும் பேம்பரிங் ஐட்டமாக ஒரு நமக்கு கண்டிப்பாக ஒரு லெக் பெயின் அதெல்லாமே இருக்கும். ஸோ சின்ன ஒரு பெடிக்யூர் கிட் மாதிரி ஒரு ஃபுட் டிப் சால்ட்டாக இருக்கட்டும். ஃபஸ்ட்டு 10 ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு லைக் குட்டி குட்டி சின்ன சின்ன கிஃப்ட்ஸ், ஒரு மிஸ்டீரியஸ் கிஃப்ட் மாதிரி ஒரு கேண்டிலாக இருக்கட்டும், ஸ்டிக்கர்ஸாக இருக்கட்டும், அது மாதிரி வரப்போகுது. அது இல்லாமல் நாப்கினே நம்ம யூஸ் பண்ண மாட்டோம் ஃபுல் டே லென்த் ஆஃப் பீரியட்ஸ்க்கு. ஸோ பேண்டி லைனர் அப்படின்ற ஒரு இது இருக்குது. ஸோ ஒரு லாஸ்ட் 2 to 3 டேஸ்க்கு யூஸ் பண்ணுறதுக்கு இன்னும் பேண்டி லைனர்ஸ் வரும். அது இல்லாமல் ஒரு ஹெல்த் சப்ஸ்டன்ஸ் உள்ள இன்க்ளூட் பண்ணுன்றதுக்காக தெர் இஸ் நோ ட்ரெண்டிங். அது நம்ம நிறைய ஆர்டிகல்ஸ், நிறைய டைட்டிஷியன் சொல்கிறது சீட் சைக்கிளிங். ஸோ அந்த சீட் சைக்கிளிங்க்கு ஒரு 4 டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சீட்ஸ் வந்து 20 கிராம்ஸ் வச்சு நம்ம அதில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஸோ 10+ ஐட்டம்ஸ் இந்த மென்ஸ்ட்ரல் கிட்ல வந்து நமக்கு இருக்கு. ஸோ மென்சஸ் அப்படின்றது பார்த்தோம்னா ஒரு மந்த்லி வர ஒரு விஷயமா இருந்தால் கூட எல்லாரும் யூஸ்வலாக எடுத்துக்கலாம். பட் இந்த உமன்ஸ் டே வாண்ட் டு எஸ்பெஷலி சே த கேர்ள்ஸ், லைக் உங்களுக்கு வேணும்னா லைக் வேற யார் கேர் பண்ணுவா, வேற யார் நமக்கு இது பண்ணுவான்னு நினைக்காம ஃபார் யூர் கம்ஃபர்ட், ஃபார் யூர் கேர் யூ கேன் ஷியர்லி பர்ச்சேஸ் திஸ் கிட். அஸ் ஒரு கேர்ளாக நான் இந்த மாதிரி ஒரு மென்சஸ் கிட் தேடிக்கிட்டு இருக்கப்போ இட் இஸ் நாட் இன் அஃபோர்டபுள் ப்ரைஸ். ஸோ ஐ வாண்ட் டு டூ இன் அஃபோர்டபுள் ப்ரைஸ். ஸோ ஐ ஹேவ் டன் திஸ். ஸோ ஒரு மென்சஸ் டைம்ன்றது இட் இஸ் நாட் ஒன்லி ஒரு பெயின் கோ த்ரூ பண்ணுறதோ, இல்லை ஒரு லைக் ஒரு நியூட்ரிங்ஸ்குள்ளே போகிறதோ, ஒரு பிளாட்டிங், ஒரு இன்டைஜஷன், வாமிட்டிங் அதெல்லாம் சேர்ந்து ஒரு பீரியடாக இருந்தால் கூட when we give ourselves like this like ஒரு கேரிங் கிட் நம்ம ஒரு கையில் வாங்குறப்பையோ நம்ம அதை யூஸ் பண்ணுறப்பையோ it will be an companion to you. So I sure that this McGill Homeo Wellness menstrual kit will be a companion to you. So to purchase today and make the Women's Day so special,